உங்களுக்காக ஒரு டிப்ஸு. ஓயாத இருமலா கண்டங்கத்திரி வேற தட்டி போட்டு காய்ச்சி வடிகட்டி ஒரு அவுன்ஸ் எடுத்து அதில் 1/4 ஸ்பூன் அளவு திப்பிலி தூளை போட்டு தேன் கலந்து காலை நேரம் சாப்பிட்டீங்கன்னா ஓயாத இருமல் ஓடி போய் தலைவலியா அகத்தி இலையும் அகத்தி பூவையும் சம அளவு எடுத்து இடித்து சாறு பிஞ்சு மூக்கில் 2 துளி விட்டிங்க உறிஞ்சினீங்கன்னா தலைவலி தன்னால் போயிடும். ஜலதோஷமா துத்தி இலையை இடித்து சாறு பிஞ்சு சம அளவு நெய் கலந்து ஒரு அவுன்ஸ் சாப்பிட்டா கடுமையான ஜலதோஷமும் குணமாயிடும். ரொம்ப குண்டா இருக்கீங்களா? அதை குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சாப்பாடுறதுக்கு முன்னாடி ஆலிவ் எண்ணெய் சாப்பிட்டுட்டு 1/2 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் பருமன் சீக்கிரமே குறைஞ்சிடும்.